Mochakottai குழம்பு இன்னைக்கு Malaysia Village Cooking Channel இன்னைக்கு நாங்க மண் சட்டில மொச்சக்கொட்டை கருவாடு கறி வைக்க போறோம். சமைக்க தேவை அடுப்பு, சாப்பிடுறது நம்ம பொறுப்பு. always welcome. மொச்சக்கொட்டையை இப்போ தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். 4 மணி நேரம் ஊறின பிறகு அடுப்பில் எடுத்து வைக்கணுமா, நம்ம சேஃப் சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இப்போது தண்ணி ஊற்றியாச்சு. சுமார் ஒரு 4 மணி நேரம் இந்த மொச்சக்கொட்டை வந்து தண்ணியிலே ஊறணும். அதுக்கப்புறம் தான் சமைக்கணும்னு நம்ம சேஃப் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மண் சட்டியில் மொச்சக்கொட்டை தண்ணியில் இருக்குது, அப்படியே மூடி வைக்கிறோம். ஊற வச்ச மொச்சக்கொட்டையை இப்போ எடுத்து அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். தண்ணியிலே வருது. கத்திரிக்காய் வெட்டி லேசாக தண்ணீர் ஊற்றிடு. நாளா பண்ணுறா அப்படியே தக்காளி நீ எப்படி அப்புறம் ஒட்டிக்கலாம். ஷேப்பாக வெட்டணும்ல. தோல் இருக்கு பாரு. அது வந்து வேற மாதிரி இன்ஜினியர் இருக்கும். பார்த்து பலமாக போச்சு. இன்னைக்கு நம்ம சமையலுக்கு வாகை எண்ணெய் பாய்க்க போறோம். கடுகு தாளிப்பு, வெட்டி வச்ச பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ, வெட்டி வச்ச பட்டை மிளகா,
கருவேப்பிலை, பூண்டு, ஊற வச்ச சொரா கருவாடு, வெட்டி வச்ச கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காய், மிளகாத்தூள், கரைச்சி வச்ச புளி தண்ணி, தேவையான அளவு தண்ணி, பச்சை மிளகாய், சாப்பிட்றதுக்கு பெரிய இலை. இந்த இலை எனக்கு. வேக வச்ச மொச்சக்கொட்டை, தேவையான அளவு உப்பு, தக்காளி பழம், வைக்கணுமா? மண் சட்டியில் மொச்சக்கொட்டை கருவாடு கறி. மண் சட்டில்னா மண் சட்டி தாங்க. இந்த பாருங்கள், இந்த கருவாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மண் சட்டியில் சமைச்ச கருவாடு, வா. அதுவும் இல்லாமல் இந்த மொச்சக்கொட்டை பாருங்க, உண்மையாக சொல்கிறாங்க, நல்ல ஒரு அற்புதமான சுவை இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதோட முருங்கைக்காய், பாக்கியராஜ் பழம், இந்த முருங்கைக்காய் யார் பேர் போனவர்? பாக்கியராஜ். அதனால் இன்றைக்கி நம்ம மலேசியா வில்லேஜ் குக்கிங் சேனலில் நம்ம பார்த்தீங்கன்னா மண் சட்டியில், இந்த பேருனா மண் சட்டியில் மொச்சக்கொட்டை கருவாடு கறி. சுவையாக இருக்குங்க. கறியெல்லாம் ரொம்ப நாள் சாப்பிட்டு, ரொம்ப நாள் ஆச்சு, இல்லை வருஷமாச்சு, அதான் சாப்பிட்றோம். மொச்சக்கொட்டை கறியில் அப்பளம் அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்குவோம். இந்த காவுக்கு செம்ம